Hare Krishna. Kamala Mataji's audio, video, visible, correct இருக்கா? சரியா இருக்கு மாதாஜி. கரெக்டா இருக்கு. ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட்ல வச்சுக்குவோம். ஓகே. இஸ்கான் மங்களூரு சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு சாப்டர் 8 படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பிரேயரோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நமோ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय हरे कृष्णा நேற்றுக்கு சாப்டர் 7 படித்தோம். அதை பற்றி ஒரு ரீகேப் கொடுத்துடுறேன் உங்களுக்கு. பௌதீகம் மற்றும் ஆன்மீகத்தை சார்ந்த அனைத்தையும் தாங்கி நிற்கும் விசையும் உன்னத காரணமும் பரம சத்தியமும் பகவான் கிருஷ்ணரே. சரியா? எல்லாத்துக்கும் நேற்றுக்கு படித்ததெல்லாம் எதிர்த்துல மண்ணனோட வாசனைனா நான் தான், எல்லாத்துக்கும் நான் தான் கிருஷ்ண பகவான் நேற்றுக்கு அந்த ஒவ்வொன்றுத்துக்கும் அவர் தான் காரணம், மூலகர்த்தா யாருன்னு அப்படின்றத நேற்றுக்கு தெரிஞ்சுட்டோம். இன்னைக்கு என்ன படிக்கிறோங்கிறத சொல்றேன். இதுக்கு முதல்ல நேற்று இதை முடிச்சது. பகவான் எல்லாத்துக்கும் பகவான் கிருஷ்ணரே. புண்ணிய ஆத்மாக்கள் பக்தியுடன் அவரிடம் சரணடைகிறார்கள். புண்ணியமற்ற ஆத்மாக்கள் தங்களது மனதை இதர வழிபாட்டு முறைகளில் திசை திருப்புகிறார்கள். அந்த மாதிரி திசை திருப்பதுனால நமக்கு என்ன ஆகுது? மறுபடியும் பெருமை எடுத்துட்டு இந்த ஜென்மத்துல இதே இன்ப துன்பம், அது இதே கஷ்ட நஷ்டம், இதெல்லாம் மறுபடியும் அனுபவிக்கணும். அதனால அவர்கிட்ட சரணடைஞ்சுட்டு மகாமந்திரத்தை நம்ம சொல்லிட்டு அவர்கிட்ட போயிட்டு மறுபிறவி இல்லாம நம்ம பார்த்துட்டு சந்தோஷமா எப்போதுமே கிருஷ்ணனோட அங்க கோலக பிருந்தாவன்ல இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நேற்றுக்கு படித்தோம். இன்னைக்கு படிக்க போற சாப்டரோட 8க்கு முன்னோட்டம் கொடுக்குறேன். பகவான் கிருஷ்ணரை பக்தியுடன் வாழ்நாள் முழுவதும் எண்ணி சின்ன வயசுலேருந்தே இளம் வயசுலேருந்தே கத்துன்றத குறிப்பாக மரண நேரத்தில் எண்ணி ஒருவன் பௌதிக உலகிற்கு அப்பாலுள்ள அவரது திவ்யமான இருப்பிடத்தை அடைய முடியும். அவரது திவ்யமான இருப்பிடம் கோலக பிருந்தாவன், அதை அடைய முடியும். பொதுவாக பக்தி யோகிகள் 5 வகத்துல ஈடுபட்டிருப்பா. பக்தி யோகிகள் எத்தனை தினசில் அவர்கிட்ட ஈடுபட்டுருக்கா? 5 டைப்ல இருக்க. முதல்ல ஒரு பக்தர் சாந்த பக்தர்னு சொல்லுவோம். சாந்த பக்தர்னா என்ன? அவர் பக்தி தொண்டில் சாந்தமாக ஈடுபட்டு அதுல தான் இப்போ கான்சன்ட்ரேஷன் அவரோட இருக்கும், சாந்தமா இருப்பார். இன்னொன்று 2வது தாசிய பக்தர். இந்த தாசிய பக்தர்னா என்ன? பக்தி தொண்டில் சேவகனாக ஈடுபட்டுள்ளார், சேவகனாக இருப்பார் அவர். 3வது தாசிய பக்தர், தாசிய பக்தர். 3வது சக்கிய பக்தர், நண்பனாக ஈடுபட்டுள்ளார். சக்கியம்னா ஃப்ரெண்டு, சக்கிய பக்தர் நண்பனாக ஈடுபட்டுள்ளார். 4வது வாத்சல்ய பக்தர், பெற்றோராக ஈடுபட்டுள்ளவர். 5வது மாதுரிய பக்தர், அதாவது பரமபுருஷரின் காதலராக ஈடுபட்டுள்ளவர். இந்த 5 வழிகளில் ஏதானும் ஒன்றில் நம்ம எடுத்துட்டு முழு கவனத்தையும் முதற்கடலின் திவ்யமான அன்பு தொண்டில் இடையராது எப்போதும் ஈடுபட்டிருந்தோம்னா தூய பக்தன் பரமபுருஷரை மறக்க முடியாது என்பதால் அவரை அடைவது அவனுக்கு மிகவும் எளிதாகிறது. ஸோ இந்த 5ல் நம்ம ஏதாவது ஒன்றா ஃபாலோ பண்ணணும். என்னென்ன 5 சொல்லி கொடுத்தேன்? சாந்த பக்தராக இருக்கணும் ஒன்று, இல்லைன்னா தாசிய பக்தராக இருக்கணும், இல்லைன்னாக்க சக்கிய பக்தராக இருக்கணும், இல்லைன்னா வாத்சல்ய பக்தராக இருக்கணும், இதெல்லாம் இல்லைன்னா மாதுரிய பக்தராக இருக்கணும். இந்த 5ல் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணாலே நம்ம கிருஷ்ண பகவான்கிட்ட நிச்சயமா போக முடியும். ஓகே, மகாமந்திரம் அதுக்கு இதுக்கெல்லாம் அவர்கிட்ட போய் சேரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இதில் ஏதாவது மகாமந்திரம் தான் நமக்கு இந்த கலியுகத்தில் ஈஸியஸ்ட் வே. அண்ட் வேற எதுவுமே செலவு இல்லாத, வீட்டை விட்டு வெளியில் நகராமல் அப்படியே உட்கார்ந்த இடத்துலேருந்தே எல்லாம் பண்ணக்கூடியது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மகாமந்திரத்தை சொன்னாலே போதும், கிருஷ்ண உணர்வு முறை மிகச்சிறந்த வரப்பிரசாதம் ஆகும். ஓகே, இது வரைக்கும் நம்ம வச்சிருந்து நம்ம இந்த மாடலில் நம்ம பண்ணினோம்னாக்க ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறது சாப்டர். இந்த சாப்டரோட சாப்டர் 8க்கு. ஓகே, இப்போ ஸ்லைடுக்கு போகலாம். இது இஸ்கான் மங்களூரு கோயிலில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டேட்டி. இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் பேர் அக்ஷர பிரம்ம யோகம். கிருஷ்ணரை எப்படி அடையிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த சாப்டரை பற்றி முதல்ல ஒரு கண்ணோட்டம் கொடுத்துடுறோம். அது என்னன்னு தெரிஞ்சுட்டு மேலே போகலாம். சரியா? முதல்ல வந்து கேள்வி ஞானம் அப்படின்னா 7.1லேருந்து 3 வரைக்கும் கேள்வி ஞானத்தை தெரிஞ்சுக்கலாம். அது கேள்வி ஞானங்கிறது 2 டைப் இருக்குது. ஆரோகணம், அவரோகணம் 2 டைப்பு. அந்த ஆரோகணம் மட்டும்னா என்ன? இயலாதது, மனிதனின் குறைபாடுகள். அவரோகம்னா அங்கீகரிக்கிட்ட குரு பரம்பரை சீரத்தில் எடுத்துட்டு அப்படி பண்ணுறது. ஸோ அது ஒரு பாயிண்ட் கேள்விங்கிறது. 2வது கிருஷ்ணருடைய சக்திகள். எப்பேற்பட்ட சக்திகள் அவர் இருக்கு? அப்புறம் கிருஷ்ணரே அனைத்திற்கும் சாரம் அப்படிங்கிற ஒன்று, சக்திமானின் சக்தி அப்படின்னு படிச்சிடணும். 3ஆம் படிக்கணும். கிருஷ்ணரை ஏற்றல் அல்லது நிராகரித்தல். எப்படி ஏற்றிக்கலாம் என்னங்கிறத பார்க்கலாம். கிருஷ்ணரை யார் நிராகரிப்பார்? இந்த மாதிரி 4 பேரும் நிராகரிப்பார். அப்புறம் இது கிருஷ்ணரை ஏற்றல் அல்லது நிராகரித்தல். யார் ஏற்றுப்பா, யார் ஏற்றிக்க மாட்டா அப்படிங்கிறத பற்றி இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த சாப்டர்ல இந்த இது பிரகாரம் தேவர்களின் வழிபாடு ஏன் வழிபடணும், அதனுடைய பலன் என்ன, எல்லைக்கு உட்பட்டது அப்படிங்கிறது. யார் பக்தராக முடியும்? முற்பிரிவி புண்ணியங்கள் பாவங்கள் இல்லை, உறுதியுடன் பக்தி துணை. ஓகே, இது வந்து நமக்கு ஏற்றி இது நல்ல பேசிக்காக அந்த ஃபவுண்டேஷன் நமக்கு நல்லா விழுந்துடும். இது விழுந்ததுன்னா இன்னைக்கு சாப்டர் ரொம்ப ஈஸி. ஓகே, இன்னைக்கு படிக்க போகிறதுல அர்ஜுனன் 8 கேள்விகள் கேட்குறான். இறந்த நேரத்தில் கிருஷ்ணரை நினைவு கொள்ளுச்சு. சாகர சமயத்துல எப்படி கிருஷ்ணரை நினைவு வச்சுக்க முடியும்? யோகா மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது, தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்தல், பொருளுலகம் மற்றும் ஆன்மீக உலகம், இதெல்லாம் என்னங்கிறது இன்னைக்கு பார்க்க போறோம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. எப்படி கிருஷ்ணரை பெறதுக்கு அதுக்கு என்ன பக்தியோட உச்சநிலை என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த 6 பாயிண்ட்டையும் நம்ம இன்னைக்கு நோட் பண்ண போறோம். ஓகே, முதல்ல நமக்கு இதுல இம்பார்ட்டன்ட் இந்த சாப்டர்ல 6 கேள்வி. அவருடைய இது அர்ஜுனுடைய 6 கேள்வி. அதுக்கு அவர் என்ன பகவான் என்ன பதில் சொல்றாருங்கிறது இம்பார்ட்டன்ட். இதுதான் இதுல பிரம்மன் ஆத்மா அப்படின்னா அதுக்கு அதான் கேள்வி. பிரம்மம்னா என்ன, அந்த ஆத்மாம்னா என்ன அப்படின்னா அது ஜீவன், அழியாத வாழ்க்கை. அதான் ஆன்சர் அதுக்கு. அத்தியாத்மா அப்படின்னா உடலின் கட்டுப்பாட்டாளர், ஜீவனின் இயல்பு சுய கட்டுப்பாட்டாளர். கர்மா வேலை, கர்மான நம்ம கடமை முடிவு செயல்பாடு, பொருள்களுக்கு வழிவகுக்கும் செயல்கள். அதிபூதா அப்படின்னா பொருள் கையாளுதல், பொருள் இயற்கை. ஆதி தெய்வா உச்ச தேவன், இதில் அனைத்து தேவி தேவதாக்களும் அடங்குகிறார்கள். யக்ஞா யாகத்தை அனுபவிப்பவர் பரமாத்மா. யக்ஞா இங்கே வசிக்கிறார் அனைவரின் இதயத்திலும், இல்லையா? எல்லாருடைய இதயத்திலும் ஆத்மாவை தவிர்த்து பகவான் பரமாத்மாவும் கூடவே இருக்காருங்கிறது எப்போதுமே நம்ம முதல் சாப்டர்லேருந்தே நம்ம சொல்லிட்டு வரோம். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணர் எப்படி நினைவுகளும், அதுக்கு என்ன பண்ணோம்? கடைசி நிமிஷத்துல சாகர சமயத்துல சங்கரான்னு சொல்லுவோம் நம்மளாம். அப்படிலாம் அது அந்த மாதிரி பண்ணாம முதல்ல சின்ன வயசுலேருந்தே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி கிருஷ்ணரை பற்றி தெரிஞ்சுட்டு அதை பற்றி எல்லாத்தையும் நம்ம கற்றுட்டு வந்தோம்னா, அது பண்ணினாலே நம்ம சாகர சமயத்துல நம்மளால பண்ண முடியாட்டாலும் இதெல்லாம் நம்மளோட டிவோட்டியா இருந்தவா அப்படின்னு அந்த மூலியமாவே அவர் காப்பாற்றுவார் பகவான். ஓகே, அவர்கிட்ட அழைச்சிப்பார். இதுதான் நேத்தி வரை இன்னைக்கு படிக்க போற சாப்டருடைய 8 கேள்விகள் தான் இன்னைக்கு இம்பார்ட்டன்ட். 8.1 ஸ்லோகம். கமலா மாதாஜி. சரி, ஓகே மாதாஜி. அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் ப்ரோக்தம் அதிதைவம் கிம் உச்யதே. अच्छा, अधियज्ञः कथं कोत्र देहेऽस्मिन् मधुसूदन प्रयाणकाले च कथं ज्ञेयोऽसि नियतात्मभिः. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்றால் என்ன? பிரம்மம்னா என்ன? அத்தியாத்மம் அப்படின்னா என்ன? பலநோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜடத்தோற்றம்னா என்ன? தேவர்கள் யார்? இவற்றையெல்லாம் எனக்கு விவரமா சொல்லுங்கோ அப்படின்னு கேட்கறான். முதல் 8.1ல. 8.2ல என்னது? மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? ஸோ இந்த நான் முன்னாடி இதில் ஒரு சார்ட் கொடுத்துருந்தேன் இல்லையா, 6 பாயிண்ட் கேள்வியை, அதுதான் இந்த 8.1 and 2ல அந்த கொஸ்டின்ஸ் தான் வரும். கேட்குற கொஸ்டின்ஸ் தான் அந்த ஸ்லோகம். சரியா? கிம் அப்படின்னு வந்ததுனாக்கா அதெல்லாம் என்ன? கிம்னா என்ன? சான்ஸ்கிரிட் வேர்டு கிம்னா என்ன? அதெல்லாம் இதெல்லாம் என்ன? எல்லாத்தையும் தயவு செய்து எனக்கு சொல்லுங்கன்னு சொல்கிறோம். சரியா? 8.1 ஸ்லோகத்தை முதல்ல பார்ப்போம். நம்ம இதில் வந்து பகவத்கீதை ஆசிடீஸ்லேருந்து நான் உங்களுக்கு அந்த பாயிண்ட்டை சொல்கிறேன். இந்த அத்தியாயத்தில் பிரம்மம் என்பது என்ன என்பதில் தொடங்கி அர்ஜுனன் பல்வேறு வினாக்களுக்கு பகவான் கிருஷ்ணரிடம் விளையடிக்கிறான். மேலும் கர்மா யோகம் கலந்த பக்தி தொண்டு, தூய பக்தி தொண்டு ஆகியவற்றையும் பகவான் விளக்குகிறார்.
பிரம்மன் பரமாத்மா பகவான், பிரம்மன் பரமாத்மா பகவான் ஆகிய நிலைகளில் பரம பூரண உண்மை அறியப்படுவதாக ஸ்ரீமத் பாகவதம் விளக்குகிறது. அது மட்டுமின்றி தனிப்பட்ட உயிர் வாழியும் பிரம்மன் என்று அறியப்படுகிறது. ஒரு நிமிஷம். பிரம்மன் என்று அறியப்படுகிறான். அர்ஜுனன் ஆத்மாவை பற்றியும் வினவுகிறான். ஆத்மா என்பது உடல், ஆத்மா மற்றும் மனதையும் குறிக்கும். வேத அகராதியின்படி ஆத்மா என்பது மனம், ஆத்மா, உடல் மற்றும் புலன்களையும் குறிக்கிறது. ஓகே. அர்ஜுனன் முழு முதல் கடவுளை புருஷோத்தமர் என்று அழைக்கிறான். இதன் மூலம் அவரது தனது வினாக்களுக்கு ஒரு சாதாரண நண்பனிடம் முன் வைப்பது போலன்றி கிருஷ்ணரே உறுதியான விடைகளை கொடுக்கக்கூடிய உயர் அதிகாரியான முழுமுதற் கடவுள் என்பதை அறிந்து வினவுகிறார் என நாம் புரிந்து கொள்ளலாம். அவன் ஏன் கிருஷ்ணரை பார்த்து இந்த மாதிரி புருஷோத்தமன் அப்படின்லாம் சொல்லி கேட்குறான்? நீ தான் சரியான இது. நண்பர்கிட்டெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிற மாதிரி இல்லாமல் பகவான்கிட்ட அது மாதிரி கேட்குறான். ஓகே. 2வது ஸ்லோகத்தில் யாகங்களின் இறைவன் அப்படின்னாக்க, யாகங்களுக்கு இறைவன் யாரு? யாகங்கள்லாம் பண்றோம்ல, மழை வரணுங்கிறதுக்கு தான் யாகம். யாகங்களின் இறைவன் இந்திரன், விஷ்ணு என இருவருக்கும் பொருந்தும். பிரம்மா, சிவன் உட்பட முக்கிய தேவர்களின் தலைவர் விஷ்ணு. நிர்வாக பொறுப்பில் உள்ள தேவர்களின் தலைவரான இந்திரன், விஷ்ணு ஆகிய இருவருமே யாகங்களின் மூலம் வழிபடப்படுகின்றனர். ஆனால் யாகங்களின் உண்மையான இறைவன் யார் என்றும், ஜீவாத்மாவின் உடலிலேயே இறைவன் இவ்வாறு உரைகிறார் என்றும் அர்ஜுனனே இங்கு விடுகிறான். இங்கே அர்ஜுனன் பகவானரை மதுசூதன் என்று அழைக்கிறான். ஏனென்றால் கிருஷ்ணன் மது என்னும் அரக்கனை ஒரு முறை அழித்தார். சந்தேகத்தன்மை கூடிய இந்த வினாக்கள் கிருஷ்ண பக்தனான அர்ஜுனனின் மனதில் உண்மையை எழுந்திருக்கவே கூடாது. அதெல்லாம் வந்திருக்கவே அவசியம் இல்லை. ஏன்னா இந்த வினாக்கள் அசுரர்களை போன்றவை. கிருஷ்ணன் அசுரர்களை அழிப்பதில் வல்லவர் என்பதால் தனது மனதில் எழுந்துள்ள அரக்க சந்தேகங்களை அவர் அழிக்கட்டும் என்ற எண்ணத்துடன் அர்ஜுனன் அவரை இங்கே மதுசூதனா அப்படின்னு கூப்பிடுறார். எதுக்காக இந்த இடத்துல மதுசூதனான்னு சொன்னான்னு 8.2ல மதுசூதனா அவர் அரக்கன் அழிச்சவன். இவனுக்கு மனசுக்குள்ள எழுந்திருக்கிற கேள்வியெல்லாம் அரக்கத்தனமான கேள்விகள் தான் வருது அர்ஜுனனுக்கு. அதனால மதுசூதனரே, நீ அரக்கன் அழிச்சவனாச்சே, என்னோட இதுக்கெல்லாமும் நீ எனக்கு ஆன்சர் பண்ணு அப்படிங்கிறார். ஓகே. மேலும் பிரயாண காலை என்னும் சொல் இந்த ஸ்லோகத்தில் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் வாழ்வில் நாம் செய்பவை அனைத்தும் மரணத்தின் போது பரிசோதிக்கப்படும். எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டு உள்ளவர்களை பற்றி அறிந்து கொள்ள அர்ஜுனன் பேராவல் கொண்டான். இறுதி நேரத்தில் அவர்கள் நிலை எப்படி இருக்கும்? மரண நேரத்தில் உடலில் எல்லா இயக்கங்களும் தடைப்படுவதோடு மனமும் தனது பக்குவ நிலையை இழந்து விடுகிறது. இவ்வாறு உடலின் சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்டவர் முழுமுதற் கடவுளை நினைவிற்கொள்ள இயலாமல் போகலாம். பெரும் பக்தரான மன்னர் குலசேகரர் வேண்டுகிறார், எம்பெருமானே, தற்போது நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் உடனடியாக இறப்பது சிறந்ததாகும். ஏனெனில் அன்னம் போல எனது மனம் உமது பாதத்தாமரைகளின் தண்டில் நுழைவதை மகிழ்ச்சி அடையும். நீரில் வாழும் அன்னப்பறவை தாமரை மலைகளை குத்துவதில் இன்புறுகிறது. அதன் விளையாட்டான விருப்பமும் தாமரை நூல் நுழைவதாகும். மன்னர் குலசேகரர் இறைவனிடம் கூறுகிறார், தற்போது எனது மனம் சஞ்சலமின்றி உள்ளது. மேலும் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். அதனால் தாமரை திருவடிகளை எண்ணியபடி உடனடியாக மரணமடைந்தால் தாங்களுக்கு செய்த பக்தி தொண்டு பக்குவம் அடையும் என்பதை உறுதியாக நம்புகிறேன் என்று யாரு குலசேகரர் சொல்றாரு. ஆனால் இயற்கையான மரணத்திற்கு நான் காத்திருந்தால் பின்னர் என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது. ஏனெனில் அச்சமயத்தில் உடலில் இயக்கங்கள் தடைப்பட்டுவிடும், எனது தொண்டை அடைப்பட்டுவிடும், ஒன்று திருநாமங்களை உச்சரிக்க இயலுமா என்று தெரியவில்லை. நான் உடனே இறப்பதே சாலச் சிறந்தது. அத்தகு நேரத்தில் எவ்வாறு ஒருவன் தனது மனதை கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் நிலைநிறுத்த முடியும் என்பதே அர்ஜுனனின் வினாவாகும். ஓகே. அவர் என்ன குலசேகரர் என்னது, ஒரு நிமிஷம், மன்னர், ஒரு ராஜா அவர் இப்ப நல்ல ஹெல்த்தியா இருக்கேன், அந்த அன்னப்பறவை எப்படி அந்த தாமரை மலருக்குள்ள நுழையிறதோ அதே மாதிரி அதுக்கு ஒரு சந்தோஷம் தானே. அது மாதிரி நான் நல்லபடியா இருக்கிற சமயத்துல நான் இப்பவே என்ன அழிச்சுன்னு போயிடு நல்லா இருக்கச்சு. ஏன்னா நான் உன்னை பத்தி சொல்லிட்டே நான் சாக முடியும், உங்ககிட்ட வர முடியும். கடைசி காலத்துல நீ சொல்லு இல்லை நினைச்சுக்கோ அப்படின்னா, கடைசி காலத்துல எனக்கு கோமா ஸ்டேஜில் இருக்கேனோ, நான் எப்படி இருக்கணும், தொண்டை என்னால் வாய் திறந்து பகவானோட பேரை உச்சரிக்க முடியுமோ, என்ன பண்ண முடியுமோ தெரியாது. அதனால என்னை இப்பவே அழைச்சிக்கோ அப்படின்னு குலசேகரர் அந்த முக்கியமான பாயிண்ட் மரண நேரத்தில் பண்ணார். அதுக்காக அவர் அப்படி சொல்றாரு. சரியா? இதுல
பிரம்மன் என்பது என்ன? ஆத்மா என்றால் பல்வேறு வினாக்களுக்கு பகவான் கிருஷ்ணர் விடையளிக்கிறார். கர்மா, யோகம் கலந்த பக்தி தொண்டு, தூய பக்தி தொண்டு ஆகியவற்றையும் பகவான் விளக்குகிறார். இல்லை, ஓகே. யாகங்களின் இறைவன் என்பது இந்திரன், விஷ்ணு என இருவருக்கும் பொருந்தும். பிரம்மா, சிவன் உட்பட்ட முக்கிய தேவர்களின் தலைவர் விஷ்ணு, நிர்வாக பொறுப்பில் உள்ள தேவர்களின் தலைவன் இந்திரன். இந்திரன், விஷ்ணு ஆகிய இருவருமே யாகங்களின் மூலம் வழிபடுகிறது. ஸோ மதுசூதன் சொன்னது மது என்னும் மரக்கனை அழித்ததால் அது சொல்ற. பிரயாண காலே அப்படின்னா வாழ்வில் நாம் செய்வே அனைத்தும் மரணத்தின் போது பரிசோதிக்கப்படும். நம்ம வாழ்நாள்ல என்னென்ன காரியங்கள்லாம் போட்டோமோ எல்லாமே பரிசோதனை பண்ணிட்டு தான் நமக்கு முடிவு சொல்ல முடியும். நம்ம எந்த இடத்துக்கு போறோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஃபுல்லா ஃப்ரம் சைல்டுலேருந்து நம்ம என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம், என்னென்னத்துக்கெல்லாம் கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம், எப்படி நம்ம பண்ணின பாப புண்ணியங்கள்லாம் எத்தனை, எல்லாத்துக்கும் உட்காந்து கால்குலேஷன் போட்டுட்டு தான் நமக்கு ரிசல்ட் ஃபைனலாக கிடைக்கும் எங்கே போகணும் அப்படிங்கிறது. அதனால தான் நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் யாருக்கிட்டையும் எனிமீஸ் வச்சுக்க கூடாது. எனிமீஸே இருக்கக்கூடாது. முக்கியமாக எனிமீஸ்னா என்ன, விரோதிகளே இருக்கக்கூடாது. எல்லாரோடையும் ஃப்ரெண்டாக இருக்கணும். பார்க்குற வாழ்க்கை எல்லாம் எல்லார்ட்டையும் நல்லத்தனமாகவே நடந்து ஐயோ இவாளை போல உண்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம பிஹேவ் பண்ணிட்டு, கஷ்டம் வந்த காலத்துலயும் நமக்கு கஷ்டம் வந்திருக்குங்கிறத சொல்லாது. அதுக்கும் ஒரு சிரிப்பு சிரிச்சுன்னு அந்த கஷ்டத்தையும் பகவான் நமக்கு ஒரு சோதனையா கொடுத்துருக்காருன்னு எடுத்துக்கணும். எல்லாத்தையும் சந்தோஷம் வந்தா நம்ம எப்படி சந்தோஷமா எடுத்துக்கணும். எங்கேயாவது கடவுளை நினைச்சு பார்க்குறோமா? நினைச்சே பார்க்க மாட்டோம் நம்ம. அதுதான் பௌதிக வாழ்க்கையில் நம்மளோட தப்பு பண்ணிட்டு இருக்கும். அதனால நம்ம கடவுளை கஷ்டகாலம் வரும்போது தான் நம்ம கூப்பிடணும்னு கிடையாது. நல்லத்தனமா நமக்கு சௌகரியமா நம்மள வச்சிருக்காரு இல்லையா? இந்த அளவுக்கு நமக்கு பேசிக் நீட்ஸ் ஆஃப் ஹியூமன் பீயிங்க்கு என்ன வேணும்? நமக்கு ஒரு ஃபுட்டு வேணும், சாப்பிட்றதுக்கு ஒரு ஷெல்டர் இருக்கணும், கட்டிக்கிறதுக்கு துணி இருக்கணும். இந்த 3 பாயிண்ட் நமக்கு கிடைச்சிருக்குல்ல, அது வரைக்கும் நம்ம சந்தோஷப்பட்டுட்டு கடவுளுக்கு அன்னன்னைக்கு அது வரைக்குமான நம்ம நன்றி சொல்லணுமா இல்லையா? நம்ம அது கூட சொல்ல தவறின்னு இருக்கோம். அதனால இப்போ பகவத்கீதை நீங்க படிக்க வந்தாச்சு எல்லாரும். 8வது சாப்டர் வந்தாச்சு. அட்லீஸ்ட் இன்னிலேருந்தாவது நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ரிசல்யூஷன் எடுத்துக்கோ, ஒரு தீர்மானம் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னிலேருந்து பகவானை நினைச்சுக்கணும். நம்ம நல்லபடியா இருக்கச்சே நினைச்சுக்கணும். ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டு, வீட்டுல ஒரு துக்கம் ஏதாவது, ஐயோ இப்படி பகவான் இப்படி பண்ணணுமான்னு பகவானை பிடிச்சி திட்டுறோம். எதுக்காக அப்படிலாம் நம்ம பகவானை திட்டணும்? நல்லதா இருக்கச்சே நம்ம நினைச்சுன்னு இருந்தா ஆட்டோமேட்டிக்கா பகவான் அந்த இடத்துல கஷ்டம் வர சமயத்துல நமக்கு நம்மளை தாங்கிக்கிறதுக்கு அந்த இதயத்தை கொடுப்பார். ஓகேயா? அதனால எப்போதுமே கஷ்டம் வரும்போது தான் கூப்பிடணும் கிடையாது. எப்போதும் அவரை கூப்பிட்டு அவரோட நம்மளுடைய இதாவே ஃப்ரெண்டா வச்சுக்கணும். எஸ்மா கமலாஜி 8.3 படிங்க. ஓகே. ஸ்ரீ பகவான் உவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோத்யாத்மம் உச்யதே பூதபாவோத்பவகரோ விசர்கः கர்ம சம்ஹிதः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் என்பது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அதன் சுவாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மான பலன் நோக்குபவர் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஓகே, எஸ் மா 8.4 படிங்க. பிரம்மன் நித்தியமானதும் இருப்பதும் அழிவற்றதுமாகும். இதன் தன்மை ஒருபோதும் மாறுவது இல்லை. ஆனால் பிரம்மனுக்கு மேல் பரபிரம்மன் உள்ளார். பிரம்மன் ஜீவாத்மாவை குறிக்கிறது, பரபிரம்மன் பரமபுருஷ பகவானை குறிக்கிறது. உயிர்வாடி ஜட உணர்வில் இருக்கும் போது பல்வேறு உடல்களை எடுத்தாக வேண்டும். இதுவே கர்மா, உணர்வில் உந்துதலால் படைக்கப்பட்டது. ஓகே, படைக்கப்பட்டுள்ளவை. ஓகே, பிரம்மான என்ன அது தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்லோகத்துல இருந்து பிரம்மம்னா என்ன, பரபிரம்மம்னா என்ன அப்படிங்கிறது இந்த 8.3 தெரியுது. எஸ் மா 8.4 படிங்க கமலாஜி. ஹரே கிருஷ்ணா. கமலாஜி படிக்கிறேன். அதிபூதம் க்ஷரோ பாவः புருஷஸ்சாதி தைவதம் அதியங்யோகம் ஏவாத்ர தேஹே தேஹே பிருதாம்பர. 8.4 இல்லையா? புகழ் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும் இந்த பௌதீக உலகத்தில் பௌதீக இயற்கை அதிபூத எனப்படும். சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய
அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வ எனப்படும். விஸ்வரூப தரிசனம் படிக்க போறோம் இப்போ 11th சாப்டர்ல. அதுக்கு பேர் அதி தெய்வ எனப்படும். மேலும் உடல் பெற்று அனைத்து பலன்களின் இதயத்திலும் மியூட் பண்ணிக்கோங்க. அதிபூத பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வ எனப்படும். மேலும் யாரு அது ப்ளீஸ் எல்லாரும் அன்மியூட் இது மியூட் பண்ணிக்கோங்கம்மா. பகவானின் விஸ்வரூபம் எனப்படும். உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதியக்ஞ யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன். ஓகே, இது என்னன்றதை சொல்றேன். இதுல வந்து நம்ம பகவத்கீதா புக்கில் என்ன இருக்குங்கிறத நான் சொல்றேன். அந்த ஒரு பாயிண்ட் இம்பார்ட்டன்ட்டு. ஜட இயற்கை தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. ஜட உடல்கள் பொதுவாக 6 நிலைகளாக கிடைக்கின்றன. என்னென்ன பண்றோம் ஜட இயற்கையில எப்படி மாறுறது? முதல்ல பிறக்கின்றன, அப்புறம் வளருது, சிறிது காலம் வாழ்கின்றன, அப்புறம் இடப்பெயர்ச்சி செய்கின்றன, தளர்கின்றன, பின்னர் அழிகின்றன. இத்தகைய ஜட இயற்கை அதிபூத எனப்படும். இப்போ வந்து நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் வந்து இங்கே என்ன போட்டிருக்கேன், ஒரு பட்டர்ஃப்ளை எப்படி வருது? முதல்ல முட்டை போடுது. அந்த முட்டை போடலேருந்து இந்த கம்பளி பூச்சி மாதிரி இப்படி இருக்கு பாருங்க, லார்வா. அதுதான் லார்வான்னு ஒரு ஸ்டேஜ். அதுக்கப்புறம் அந்த லார்வா வளர்ந்து வேணுங்கிறது அந்த முக்கால்வாசி அரளி செடியில் தான் இருக்கும். அது முட்டை போடும். அது அப்புறமா வந்து அது அந்த இதை என்னாச்சு நிறைய சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அது எல்லாத்தையும் தன்னை அப்படியே சுருக்கிண்டு தனக்கு மேலே அதனுடைய எச்சலால் ஒரு கூண்டு மாதிரி கட்டிட்டு கக்கூன் அப்படின்னு உட்காந்துருக்கு. அந்த இதில் அதில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணின்னு உட்காந்துருக்கும். அந்த கக்கூனில் உட்காந்துட்டு அதுக்கு என்ன பேர் ஒன்றுமே அதில் வேலை ஒன்று உள்ளுக்குள்ளே இன்டர்னல் சேஞ்சஸ் அந்த பாடியில் ஸ்ட்ரக்சர் எல்லாம் கம்ப்ளீட்டாக இந்த புழுவாக இருந்ததுக்கு கம்ப்ளீட்டாக மாறுறதுக்கு உண்டானதெல்லாம் ஒவ்வொன்றா மாறிட்டு வரும். அதெல்லாம் அப்புறம் ஒரு ஃபியூ டேஸ்க்கு அப்புறமா அது என்ன பண்ணும், அதுலேருந்து அந்த கக்கூனை உடச்சிந்து வெளியில் பட்டர்ஃப்ளையாக பறந்து வரும். ஸோ அது முட்டை போட்டதுக்கும் முட்டைக்கும் இந்த பட்டர்ஃப்ளைக்கும் ஏதாவது இது இருக்கா, சம்பந்தம் இருக்கா? ஒரு விதமான சம்பந்தமும் இல்லை. அப்புறம் 2வது ஸ்டேஜ் புழுவாக இருக்குது. புழுவாக இருந்தது எப்படி பட்டர்ஃப்ளையாக போச்சு? புழுவை வந்து அது அப்புறம் ஒரு கூண்டாக கட்டிட்டு அது கக்கூனில் உட்காந்துருக்கு. அதுவும் கக்கூனில் போனதும் நமக்கு வந்து கக்கூனில் போகிறச்சியும் நமக்கு வந்து அதை பற்றி இது தெரியாது. கக்கூன்லேயும் அது வந்து அதனோட கம்ப்ளீட்டாக வித்தியாசம் புழுலேருந்து அது. அடுத்தது வந்து இது பட்டர்ஃப்ளை ஆப்பிள். பட்டர்ஃப்ளையும் புழுவுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத இருக்கு. ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் தான் நடக்க போகிறது, நமக்கு லைஃப்பில் நடக்கும். அப்படிங்கிறதுக்காக 6 நிலைகளை கடந்து தான் வர முடியும் ஜட உடல்கள் அப்படிங்கிறதுக்கு. இதுக்கு பேர் அதிபூத என்று அழைக்கப்படுகிறது. இத்தகைய ஜட இயற்கை ஒரு குறிப்பிட்ட நிலையில் ஆக்கப்பட்டு மற்றொரு நிலையில் தான் அழிக்கப்படுகிறது. அதை ஆரம்பிச்சது ஒரு மாதிரி, அப்புறம் அழிக்கப்படச்சு வேற நிலை. நம்ம எல்லாமே முதல்ல குழந்தையா பிறந்தோம், அப்புறம் இப்போ ஆகி எல்லாமே போய் பெரியவாளாகி இது இருக்கும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஒவ்வொரு சிஸ்டமும் இதாகி நம்ம அது ஒரு தினசாக தான் நம்ம சாக போகிறோம் இல்லையா? அந்த மாதிரி அழிக்கப்படுது. எல்லா தேவர்களையும் அவர்களது பல்வேறு கிரகங்களையும் உள்ளடக்கிய பரமபுருஷரின் விஸ்வரூபம் அதிதைவத என்று அழைக்கப்படுகிறது. பகவான் கிருஷ்ணரின் விரிவங்கமான பரமாத்மா தனிப்பட்ட ஆத்மாவுடன் இணைந்து உடலில் வசிக்கின்றார். அதியக்ஞ அப்படிங்கிறது பரமாத்மா இதயத்தினுள் வீற்றுள்ளார். இந்த ஸ்லோகத்தின் கருத்தில் ஏவ என்னும் சொல் மிக முக்கியமானதாகும். இதுல ஒரு ஏவங்கிற ஒரு வார்த்தை வருது இல்லையா, அது ரொம்ப முக்கியமானதாகும். ஏனெனில் பரமாத்மா தன்னிடமிருந்து வேறானவர் அல்ல என்பதை பகவான் இந்த சொல்லின் மூலம் வலியுறுத்துகிறார். பகவான் வந்து நான் யாரும் வேற யாரும் இல்லை, நான் தான். வேற ஏவனாக்க ஏவன்னா நிச்சயமாக, ஏவம்னா நிச்சயமாக நான் தான் அப்படிங்கிறது தெரியப்படுத்த. பரமாத்மாவின் உருவில் தனிப்பட்ட ஆத்மாவுடன் அமர்ந்திருக்கும் பரமபுருஷ பகவான் ஆத்மாவின் செயல்களுக்கு சாட்சியாகவும் அதன் பலதரப்பட்ட உணர்வுகளுக்கு ஆதாரமாகவும் விளங்குகிறார். சுதந்திரமான செயல்படுவதற்கான வாய்ப்பை தனிப்பட்ட ஆத்மாவிற்கு வழங்கும் பரமாத்மா அவனது செயல்களுக்காக சாட்சியாக விளங்குகிறார். பரமபுருஷன் இத்தகு பல்வேறு தோற்றங்களின் செயல்களையும் அனைத்தும் இறைவனின் திவ்யமான தொண்டில் ஈடுபட்டிருக்கும் தூய பக்தருக்கு தாமாகவே தெளிவாக வரும், புரிஞ்சிருக்கும். ஸோ விஸ்வரூபத்தை தியானிக்குமாறு ஆரம்ப நிலை ஆன்மீகவாதி அறிவுறுத்தப்படுகிறான். என்னன்னாக்க அதிதெய்வத அறியப்படும் விஸ்வரூபத்தை தியானிக்கிறான். யாரு? முதல்ல பரமபுருஷரே பரமாத்மா ரூபத்தில் அணுக இயலாத ஆரம்ப நிலை ஆன்மீகவாதி, ஸ்டார்டிங்ல இருக்கிற ஆன்மீகவாதி அதிதெய்வத்தை அப்படிங்கிற விஸ்வரூபத்தை தியானிக்கிறான்.
கால்கள் கீழ்நிலை கிரகங்களாகவும் கண்கள் சூரிய சந்திரர்களாகவும் தலை மேல் உலகங்களாகவும் கருதப்படுகிறது. புரியுறதா? அவருடைய கால் வந்து கீழ்நிலை கிரகங்கள், கண்கள் வந்து சூரிய சந்திரர்களும், தலை வந்து மேல் உலகங்களாகவும் கருதப்படுகிறது. அந்த மாதிரி இருக்கிற கிருஷ்ணர் தான் ஆரம்பத்தில் இருக்கிறவெல்லாம் தும்பா. அப்புறம் விஸ்வரூபத்தை விராட புருஷரை தியானிக்குமாறு ஆரம்ப நிலையை ஆன்மீகவாதி அனுப்புது. அப்புறம் தான் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்க முடியும். அதனால ஸ்டார்டிங்கில் வந்து அந்த மாதிரி பண்றா அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கு. ஓகே. ஜட இயற்கை தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்குது. ஜட உடல்கள் பொதுவாக 6 நிலையில் கிடைக்கிறது. பிறக்கின்றன, வளர்கின்றன, சிறிது காலம் வாழ்கின்றன, இனமிருத்தி செய்கின்றன, தளர்கின்றன. இதை மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கணும். 6 ஸ்டேஜ் இப்படி தாண்டிட்டு தான் அப்புறம் தளர்ந்ததுக்கு அப்புறமா ஆட்டோமேட்டிக்கா அழிவு, நம்ம செத்து போயிடுவோம், அழிகின்றது. இத்தகைய ஜட இயற்கை அதிபூத எனப்படும். அதே இந்த சாப்டர்ல இந்த ஸ்லோகத்துல நமக்கு புரிஞ்சிருது. ஓகே. அடுத்தது 8.5 வருது. எஸ்மா 8.5 சொல்லுங்க கமலாஜி. ஓகே. எஸ் மாதாஜி. அந்தகாலே ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யஹ பிரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயஹ. இந்த ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இந்த சாப்டர்ல. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவனுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகமே இல்லை. நம்ம எல்லாம் சின்ன வயசுல எல்லாம் நம்ம பண்ணல அப்படின்னா கூட கடைசி காலத்துல அவரை நினைச்சிருந்தாக்க கண்டிப்பா அவர் வந்து அவளுக்கெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணி அவரோட உலகத்துக்கு அழைச்சிட்டு போவார் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஸ்லோகம். ஓகே. இதுக்கு வந்து வேர்ட் பை வேர்ட் மீனிங் உங்களுக்கு சொல்றேன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், எனக்கு ரொம்ப பிடிச்சமானது. அதனால உங்களுக்கு சொல்லி தரணும்னு எனக்கு ஆசை. ஓகே. 8.5 ஸ்லோகம். ஓகே. அந்த காலே அப்படின்னா வாழ்வின் இறுதி காலத்தில், அந்தம்னா கடைசி, வாழ்வின் இறுதி காலத்தில் கூட மாம் என்னை ஏவ நிச்சயமாக, ஏவம்னா நிச்சயமாக, ஸ்மரன் நினைத்து கொண்டு, முக்துவா விடுபடுபவன், கலேவரம் உடலை, எவன் ஒருவன், பிரயாதினா செல்கிறான், அவன், மத்பாவம் என்னுடைய இயற்கையை, யாதி அடைகிறான், இல்லை, அஸ்தி இல்லை, இதில், அத்திரனா இங்கே, அத்திரனா அங்கே, சம்சய சந்தேகம். மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவனுடைய இயற்கை அடைகிறான். இந்த ஸ்லோகத்தில் கிருஷ்ண உணர்வில் முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கிருஷ்ண உணர்வுடன் தனது உடலை நீக்கும் எவரும் உடனடியாக பரமபுருஷனின் திவ்யமான இயற்கைக்கு மாற்றப்படுகிறார். பரமபுருஷர் தூய்மையானவற்றில் தூய்மையானவர் ஆவார். பியூர் அமங் த பியூர், பியூரஸ்ட் அமங் த பியூர். ஓகே. தூய்மையானவர் ஆவார். எனவே தொடர்ந்து கிருஷ்ண உணர்வில் இருப்பவரும் தூய்மையானவற்றில் தூய்மையானவர் ஆவார். ஸ்மரன்னா நினைவில் கொள்ளுதல் என்னும் சொல் முக்கியமானதாகும். பக்தி தொண்டின் மூலம் கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்யாத தூய்மையற்ற ஆத்மாவிற்கு கிருஷ்ணரது நினைவு சாத்தியமில்லை. எனவே கிருஷ்ண உணர்வை வாழ்வின் ஆரம்பத்திலிருந்தே பயிற்சி செய்ய வேண்டும். தனது வாழ்வில் இறுதியில் வெற்றியை அடைய ஒருவன் விரும்பினால் கிருஷ்ணரை நினைக்கும் வழிமுறை இன்றியமையதாகும். எனவே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மகா மந்திரத்தை தொடர்ந்து இடைவிடாமல் ஜபிக்க வேண்டும். மரத்தை போல பணிவாக இருக்க வேண்டும். நம்ம எப்படி இருக்கணும்? மரம் எப்படி, நம்ம அதை வெட்டினாக்கா அது எங்கேயாவது நம்மள்கிட்ட சண்டை போடுறதுக்கு வருதா? மரத்தை போல அறிவில்லாம இதுங்காம இருக்கணும். மரத்தை போல பணிவாக இருக்க வேண்டும். தரோர் இவை சகிஷ்ணுனா என்று பகவான் சைத்தன்யர் அறிவுறுத்தியுள்ளார். ஹரே கிருஷ்ண ஜபம் செய்பவனுக்கு பல்வேறு தடைகள் இருக்கலாம். இருப்பினும் அத்தடைகளை பொறுத்து கொண்டு ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை அவன் ஜபம் செய்ய வேண்டும். இதன் மூலம் அவன் தனது வாழ்வின் இறுதியில் கிருஷ்ண உணர்வில் முழு பலன் அடைய முடியும். சின்ன வயதுலேருந்தே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வாழ்வின் இறுதியில தனியாக அதுக்குன்னு உட்காந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ண வேண்டாம். அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் கண்ணு தெரியல, நம்மளால இருக்க முடியல அப்படின்னு நம்ம உட்காந்து மனசுக்குள்ளேயே நம்ம கண்ணு தெரியாட்டா என்ன உட்காந்து நம்ம புக்கை வச்சு பார்த்து படிக்க போகுது வயசான இதுக்கு சாகர காலத்துல. அப்போ வந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ராம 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 ஹரே அப்படி சொல்லி அது மந்திரத்தை நமக்கு இப்போ எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதால அது ரொம்ப ஈஸியாக வரும். அது சொல்லிட்டு இருந்தால் கிருஷ்ண பகவான் ஆட்டோமேட்டிக்காக விஷ்ணு தூதர்கள் வந்து நம்ம அவர்கிட்ட
அவரோட லோகத்துக்கு நம்மளை அழைச்சிட்டு போயிடுவார். ஓகே, யம தூதர்கள்லாம் வந்தா கூட கிருஷ்ண தூதர்கள்லாம் வந்து விஷ்ணு தூதர்கள்லாம் வந்து நம்மளை வந்து அவர் இடத்துக்கு நீங்கள்லாம் அவரை கூட்டு போகாதுங்க, அவ எங்கிட்டக்க வர வேண்டியவா அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக கூட்டு போயிடுவார். சரியா? ஸ்ரீமத் பாகவத்துல ஒவ்வொரு கணத்திலும் நூறாயிரக்கணக்கான ஆயிரக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றதாக நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகின் அற்புதமான விஷயம். எல்லாரும் என்ன நினைச்சிருக்கோம், நம்ம இந்த உலகத்துல தான் நம்ம இருக்க போறோம், நமக்கு இது பர்மனன்ட் பிளேஸ்ன்னு நினைச்சிருக்கோம். இது நம்ம உட்காந்துருக்கிறது இப்போ வந்து வாடகை வீட்டில் உட்காந்துருக்கோம். இந்த வாடகை வீட்டிலேருந்து நம்மளை எப்போ வேணாலும் பகவான் வந்து நீ இங்கேருந்து கிளம்பு, நீ வா அப்படின்னு கூப்பிடுவார். கிளம்பு கிளம்பு, இந்த வீடு உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ கூப்பிடச்சு அவர் எங்கே கூப்பிடுவார்? நீ நம்ம பண்ணின பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்துக்கு அவர் அனுப்பிச்சி விட்டுருவார். அதனால நம்ம இந்த உலகத்துல நம்ம டெம்பரரியாக வாடகை வீட்டில் இருந்தால் கூட அந்த வாடகை வீட்டை சுத்தமாக வச்சுக்கணுமா வேண்டாமா? வீட்டை முதல்ல சுத்தம் வச்சுக்கணும். வீட்டுக்குள்ளே இருக்கிறவாளையும் நம்ம பார்த்துக்கணும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவாட்டையும் சண்டை போடாமல் அந்த வாடகை வீட்டில் இருந்தால் தான் நமக்கு மதிப்பாக இருக்க முடியும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம பகவான்கிட்ட போக முடியும். ஓகே, இது என்னோட சொந்தமாக நானாக சொல்லித்தர பாயிண்ட் இது. அதனால வாடகை வீட்டில் நம்ம ஒரு இருக்கிற சமயத்தினால எப்போ வேணாலும் கூப்பிடுவாங்கிறதுனால நம்ம நல்ல காரியங்கள் தான் பண்ணணும். முதல்ல நம்ம ஆன்மீகத்தில் கலியுகத்தில் நமக்கு ஏற்ற முக்கியம் ஏற்ற சுலபமான வழி என்னன்னா சாண்டிங் த ஹோலி மந்த்ரா, மகாமந்திரா. சரிம்மா, அடுத்த ஸ்லோகம் போலாமா? ஸ்லோகம் 8.6 படிங்க. எஸ் மாதாஜி. எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் த்யஜ்யத்யந்தே கலேவரம் தம் தம் ஏவைத்தி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதாஹ. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைவான். இந்த பாயிண்ட் ஒன்று எல்லாரும் நோட் பண்ணிக்கோ. வீட்டில் இருக்கிற பெரியவாளுக்கெல்லாம் நம்மளே சொல்லிக் கொடுக்கலாம். எப்படின்னாக்க, பெரியவாள் தான் நீ பகவானை நினச்சிக்கோ, கிருஷ்ணரை நினச்சிக்கோங்கோ, ஹரே கிருஷ்ணா சொல்லுங்கோ அப்படின்னு அவள்கிட்ட சொல்லிட்டு, நீங்கள் யாரை பற்றியும் இந்த உலகத்தில் இருக்கிறவாளை யாரை பற்றியும் நீங்கள் நினச்சிக்காதீங்க, எல்லாம் பகவான் வீட்டுக்கு போகணுங்கிற அந்த ஒரே பாயிண்ட்டை நினச்சிக்கோங்கன்னு சொல்லிக் கொடுக்கணும். அவள் டெத்தை ஷியூராக தெரிஞ்சு போயிடுது இல்லையா 10 பேருக்கு, அவள்கிட்ட உட்காந்து அந்த மாதிரி சொல்லி தரணும். நம்மளால ஆன உபகாரம் அவளுக்கு மறுபிரிவு எடுக்காமல் அவள் கிளம்பி இருந்துக்கணும். அவள் வந்து சாகரத்து ஐயோ என் பிள்ளையை விட்டுட்டு போகிறேனே, இந்த பிள்ளை என்ன பண்ணும் அப்படின்னு நினச்சா அந்த புள்ள வீட்லேயே போய் நீங்கள் பிறந்துன்னு இந்த மாதிரி மறுபிரிவு உங்களுக்கு உண்டு. அப்புறமா இப்போ வந்து இவர் வந்து பரத் மகாராஜ் இப்படி மான நினச்சிட்டு அவர் உசுறு விடுறார். அது மாதிரி உசுறு விடும்போது அவர் அதனால மறுபடியும் அவர் மறுபிரிவு எடுக்கும்போது மானா தான் பிறந்தார். அப்புறம் தான் அவர் மாற்றிட்டு அப்புறமா சரியாக வருதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த பிறவிகள். ஸோ அந்த பிறவிங்கிறது இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் சன்னியாசி ஆகணும்னு இல்லை, கிரகஸ்தர்களாக இருந்துட்டே நம்ம பண்ண முடியும் அந்த கதை. சன்னியாசியை போலி சன்னியாசியா இருக்கிறத விட கிரகஸ்தனா இருந்துட்டு நம்ம ஆன்மீகத்துல நாட்டம் செலுத்துறது நமக்கு ரொம்பவே உத்தமம். ஓகே, 8.5க்கு வந்து இதில் வந்து மரணம் எனும் சிக்கலான நேரத்தில் ஒருவன் தனது இயற்கையை மாற்றிக்கொள்வதற்கான வழிமுறை இங்கே விளக்கப்பட்டது. தனது வாழ்வில் இறுதியில் கிருஷ்ணரை எண்ணியவாறு உடலை விடுவார் பரமபுருஷன் திவ்யமான இயற்கையை அடைகிறான். ஆனால் கிருஷ்ணரை தவிர வேறு எதையாவது எண்ணுபவன் அத்தகைய திவ்யமான நிலையை அடைவதில்லை. இக்கருத்தினை நான் மிக்க கவனத்துடன் குறித்து கொள்ள வேண்டும். சரியான மனநிலையுடன் மரணம் அடைவது எவ்வாறு? பரத மன்னன் மிகச்சிறந்த பரத் மன்னன் மிகச்சிறந்த நபராக ரொம்ப சிறந்த மாமம். அவனா வாழ்வில் இறுதி காலத்துல அவன் என்ன பண்ணான், அவன் வந்து மானா நினைச்சுட்டான். அதனால அவன் மானை ஒரு கேட்கிறது. மானாக இருந்தும் தனது முந்தைய செயல்களை அவரால் நினைவு கொள்ள முடிந்தது. மானா ஆனா கூட அவன் நல்ல காரியங்கள்லாம் பண்ணதுனால அவனுக்கு போன ஜென்மத்துல நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறதுலாம் அவனுக்கு ஞாபகம் இருக்கு. அவன் வந்துட்டு மாறல. இருப்பினும் விலங்கின் உடல்ங்கிறது விலங்கு தானே, அது விலங்கு உடல் தானே. ஒருவன் தான் வாழ்நாளில் எத்தகைய சிந்தனைகளுடன் விளங்குகிறானோ அச்சிந்தனைகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து மரண நேரத்தில் அவனுடைய சிந்தனையை வடிவமைக்கிறது என்பது நிச்சயம். இதனால் ஒருவனது தற்போதைய வாழ்வே அவனது அடுத்த வாழ்வை நிர்ணயிப்பதாகும். ஒருவன் தற்போதைய வாழ்வில் சத்துவகுணத்தில் வாழ்ந்தால், கிருஷ்ணரை எப்போதும் நினைத்து கொண்டிருந்தால் தனது வாழ்வில் இறுதியில் கிருஷ்ணரை எண்ணுவதற்கு அவனுக்கு சாத்தியமாகும். அதற்கு எண்ணம் கிருஷ்ணரின் திவ்யமான இயற்கைக்கு மாற்றமடைய உதவும். அத்தகைய எண்ணம். ஓகே, ஒருவன் கிருஷ்ணரது தொண்டில் திவ்யமாக ஈடுபட்டிருந்தால் அவனது அடுத்த உடல் திவ்யமாக ஆன்மீகமாக இருக்கும், பௌதீகமாக இருக்காது. எனவே ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை நாம்
அந்த உச்சாரணம் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஒருவர் தனது வாழ்வில் இறுதியில் நிலையை தனது வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கு மிகச்சிறந்த வழியாகும் சாண்டிங் த மகா மந்த்ரா. ஓகே, எம்எம் வாபிக்கு என்ன இருக்கு வேற? ஓகே, அவர் பரத் மகாராஜா மானவ நினைச்சுட்டு விட்டதுனால மான் மாதிரி உடல் போனார். ஆனா மான் மாதிரி உடல் எடுத்தா கூட அவருக்கு ஆத்மாங்கிறது அழிவற்றது, உடல் தான் மாறி இருக்கு. அவர் பரத் மகாராஜா உடல் இந்த பிசிக்கல் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல, அதுக்கு பதிலா அவர் மான் உருவத்தில் எடுத்துக்கார். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மா அதே ஆத்மா தானே. அந்த ஆத்மாவுக்கு பழைய நினைவு ஞாபகம் வருது. அதுக்கு நம்ம போன ஜென்மத்துல நல்லாவே இருந்தோமே, இப்படி இருந்தோமே அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சு போகுது. அப்புறம் தான் அவர் அதை மெதுவா மான்லேருந்து மாறிட்டு வர்றாரு. அது ஒரு கதை இருக்கு, அப்புறமா நான் சொல்லித்தரேன் அந்த கதையை. ஸோ இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் இது. ஸோ இதுதான் உங்களுக்கு அந்த கதை. பரத் மகாராஜ் துறவரம் மேற்கொண்டு கானகம் செல்றார். அவர் நல்ல இதுவா இருந்தார். எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஜடபரதரின் வாழ்க்கை. இது ஸ்ரீமத் பாகவத்தில் 5.9 ஸ்லோகத்தில் வரும் உங்களுக்கு. அது 5.9 ஸ்லோகத்தோட கதையாக அங்கே வரும். பரத் மகாராஜ் துறவரம் எடுத்துட்டு கானகம் போயிட்டார். காண்டுக்கு போய் அங்கே போயிட்டு தன் தவ வாழ்வில் ஈடுபட்டார். ஸோ நல்ல நல்ல கதையும் தான் பண்ணார். அங்கே உட்காந்து நல்ல தவம் பண்ணியிருக்கார். அங்கே பண்ண மானினோட இதனால மறுபிறவியில் மானாக பிறக்கிறார். மானினில் உடவித்து மீண்டும் அது என்ன ஆச்சுன்னா, அந்த இடத்துல அவர் அந்த ரிவர்ல ஒரு மான் ஒரு சிங்கம் அதை கவருது, பிடிக்கிறதுக்கு மானை பிடிக்க வருது. அந்த மானு பிரெக்னென்ட் மான். அந்த மான் அது வந்த உடனே அந்த மான் செத்து போயிடுது. மானுக்கு அது பிரெக்னெண்டா இருக்கிறதுனால அந்த இடத்துல ஒரு குட்டியை போட்டுட்டு அது செத்து போயிடுது. ஸோ செத்து போன உடனே ஐயோ இந்த பாவம் பிறந்திருக்கு இந்த மான், இதை யார் காப்பாற்றுவான் குட்டியை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவர் சன்னியாசி தானே, அவர் அதை பார்த்துருக்கு இருக்க வேண்டாம், அவர் மனசு சஞ்சலமாயிருக்க வேண்டாம். இருந்தாலும் அவருக்கு சஞ்சலமாயிடுச்சு. அந்த மானை காப்பாற்றணும்னு நினச்சிட்டு அதை போய் மறுபடியும் எடுத்துட்டு அந்த மானை எடுத்துட்டு காப்பாற்றி அவரோட வளர்த்துட்டு இருக்கார். அதையோ அப்புறம் அவர் உசுறு விடும் போது அவர் என்ன நினச்சிக்க, இந்த மானை யார் காப்பாற்றுப்பா, நான் போயிடுறேன், இப்போ செத்து போயிடுவேன், நான் செத்து போயிட்டேன்னா நானே மரண காலத்தில் இருக்கேன், எப்போ வேணாலும் நான் போயிடுவேன், நான் போனால் இந்த மானை யார் பார்த்துப்பா அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணி மானை நினச்சிட்டே இருந்தார். ஸோ அதனால அவர் சாகிற சமயத்தில் என்ன செத்த உடனே என்னாச்சு, அடுத்த பிறவி அவருக்கு மறுபடியும் கிடச்சிவிட்டு. அடுத்த பிறவி வராமல் அவர் அத்தனை நாளைக்கு கடைசி அந்த 5-10 நிமிஷத்தில் அந்த மானை நினச்சிட்டு கம்ப்ளீட்டாக அதை உசுரை விட்டுட்டார். அதனால் மானை நினச்சி அவர் நாராயணான்னு சொல்லியிருந்தாருன்னா கூட அவர் அத்தனை நடுவில் கொஞ்சம் தப்பு பண்ணியிருந்தா கூட மானோட மானை வளர்த்துன்னு எல்லாம் பண்ணியிருந்தா கூட தப்பிச்சிருக்கலாம். ஆனால் அவரை கடைசி நிமிஷத்தில் அந்த மானை யாரை காப்பாற்றுவா அப்படின்னு நினச்சி உசுரை விட்டார். ஸோ அந்த மானாவே அவர் பிறந்துட்டார். அதனால் அப்புறம் அதுக்கப்புறமா அவர் செத்து போனதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிற கதை இது. அது எனக்கு அவ்வளோ தெரியாது, பட் இதில் இருக்கிறதுன்னு சொல்கிறேன். மானின் உடலை வைத்து மீண்டும் மறுபிரிவியை எடுத்தாச்சு. அங்கீரசா முனிவரின் பிராமண குலத்தில் போய் பிறக்கிறார். பகவானின் கருணையால் முற்பிரிவில் நினைவில் இருந்தது. மன்னர் ரகுகணரின் பல்லக்கை ஜடபரதர் சுமந்து செல்றார். வழியில் எறும்புகள் ஊர்ந்து செல்ல ஜடபரதர் நின்று செல்லுதல். பல்லக்கு கோணலாக சென்றதால் மன்னர் ஜடபரதர் வாக்குவாதம். ஜடபரதர் மன்னருக்கு ஆத்ம ஞானம் குறித்து புத்திமதி கூறினார் அப்படின்னு கதை அப்புறமா பின்னாடி எக்ஸ்டென்ஷன் ஆயிருக்கு, எக்ஸ்டெண்ட் ஆகுது. எஸ்மா, அடுத்தது 8. சம்சய. எஸ் மாதாஜி. படிங்க. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மரயுத்ய ச மய்யர்ப்பித மனோ புத்திர் மாம் ஏவஷ்யஸ்ய சம்சயः. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களையும் எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பது ஐயமில்லை. அதனால இது எதுக்கு சொல்றாரு, மரண காலத்துல என்ன நினைச்சுக்கோ, நீ அப்பதான் நீ மறுபிரிவு இருக்க முடியாது அதெல்லாம் சொன்ன இல்லையா. இப்போ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றார், நீ எப்போதுமே நீ கிருஷ்ண உணர்வுல இருப்பா அர்ஜுனா. அது இருந்துட்டு ஆனா உனக்குன்னு ஒரு கடமை கொடுத்துருக்கல இந்த பௌதிக உலகத்துல இருக்குது. உன்னோட கடமை என்ன, போரிடுதல். அதை ஒழுங்காச்சு. ஏன்னா போரிடுதல் உன்னோட சத்திரியனோட தொழில், குலதர்ம தொழில். அதுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. நீ அதை பண்ணு. நீ பண்ணலைன்னா தான் எல்லாரும் உன்னை பார்த்து கேள்விப்படுவா, இவன் பண்ணலை பயந்து நீ ஓடுறான் அப்படின்னு சொல்லுவா. அதனால நீ உன்னோட தொழிலை நீ செய். அதுக்கு என்ன இருக்கோ அந்த செயல்களை என்ன நினைச்சுட்டு பண்ணி போறோம். அது மனசையும் புத்தியும் எங்கிட்ட நிலைநிறுத்திக்கோ. நீ என்ன அதனால அப்படி பண்ணினா நீ எனக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன். நீ போரில் மடிஞ்சு போயிட்டேன்னாக்க எங்கிட்ட தான் வருவேன். அதில் ஐயமே இல்லை அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகே, இந்த அறிவுரை பௌதீக செயல்களில் ஈடுபட்டிருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் மிக முக்கியமானது.
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நமக்கெல்லாம் தான் முக்கியமா எல்லாருக்கும் படிச்சு மீனிங் படிச்சோம்னா புரிஞ்சு போயிடும். விதிக்கப்பட்ட கடமையும் தொழிலையும் விட்டும்படி அவர் கடவுள் கூறவில்லை. அவரை நம்ம இப்போ சாண்டிங் பண்ணுங்கிறோம், 16 ரவுண்டு பண்ணுங்க ஒரு நாளைக்கு, அவ்வளோ விசேஷம்னு சொல்கிறோம். ஆனால் உனக்கு கொடுத்த கடமையை விடுன்னு நம்ம அவரை சொல்லவே இல்லை. எந்த ஸ்லோகத்தையும் சொல்லலை, அவர் சொல்லவும் மாட்டார். அப்படி ஏன் அப்படி சொல்லலைன்னா, அவர் கடமை தான் முக்கியம். பௌதிக உலகத்தில் இருக்கும். அது நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கு சாப்பாடு பண்ணி கொண்டு 8 மணிக்கு ஸ்கூலுக்கு போகிறது, அந்த வேலையெல்லாம் தான் நம்ம பார்க்கணும் முதல்ல. அதை பண்ணிட்டு தான் பகவான் கூப்பிட்றாரு. உன்னை வந்து உங்களை வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு என்கிட்ட தான் உட்காந்துக்கோன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி அவர் என்றைக்குமே சொல்லலை. எனக்கு ஒரு தெரிஞ்ச ஃபேமிலியில் ஒரு சின்ன குட்டி கதை உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். எனக்கு ஒரு தெரிஞ்ச ஃபேமிலி இருக்கா. அவளுக்கு வந்து ரொம்ப இந்த பாகவதம் இதெல்லாம் வச்சு படிச்சுட்டே இருப்பாள். அவள் வந்து படிச்சுட்டே இருக்கச்சு, அவள் இந்த ஊரில் இல்லை, ஃபாரின் கண்ட்ரி, ஆஃப்ரிக்கன் கண்ட்ரியில் உட்காந்து அவள் இங்கேருந்து போயிருக்கா. அங்கே போன இடத்துல உட்காந்து அவள் மாட்டுக்கு புத்தகத்துலையும் அதெல்லாம் படிச்சுட்டே இருக்கா. அவள் சீரியஸாக வீட்டில் ஒரு வேலைக்காரி இருக்கா. ஸோ வேலைக்காரி இருக்கா. அந்த வேலைக்காரி என்ன பண்ணுறதுன்னா, அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி விசுவாசம் அந்த இதெல்லாம் கிடையாது. அதாவது கிராட்டிடியூட், நம்மளாம் வந்து ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டோம்னா, ஐயோ நமக்கு சாப்பாடு கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு விசுவாசம் இருக்குல்ல, அந்த மாதிரி இதெல்லாமே கிடையவே கிடையாது. ஒரு மெட்டீரியல் ஏதோ கொடுக்கணும், அவள் கடமை கொடுத்தா சாப்பிட்டுருக்கோம் அப்படின்னு தான். அந்த வேலைக்காரி என் மாட்டுக்கும் வேலை செஞ்சுருக்கு. அப்புறம் வந்து வாசல்ல இவ வந்து உட்காந்து அந்த மாதாஜி உட்காந்து ரொம்ப சீரியஸாக படிச்சு, அவள் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிருக்கார். வீட்டில் குழந்தையெல்லாம் கிடையாது, 2 பேரும் பெரியவா. அப்புறமா அப்படி இதுன்னு இருக்கச்சு வாசல் யாரோ பெல் அடிக்கிறார். பெல் அடிச்ச உடனே யார் இது பெல் அடிக்கிறா அப்படின்ட்டு அந்த வேலைக்காரி போய், ஏன்னா இந்த அம்மா வந்து முழுக்க முழுக்க புஸ்தகத்துல மூழ்கி போயிட்டா. புக்கில் எது பண்ணக்கூடாதோ அந்த காரியத்தை பண்ணிட்டு இருக்கா. அதை பண்ணிட்டு உடனே அவள் கதவை திறந்த உடனே உள்ளுக்குள்ள 4-5 பேர் திருடர்கள் பெரிய ட்ரக்கு ஒன்று எடுத்துன்னு வந்தான். அந்த ட்ரக்குக்குள்ள வீட்டில் இருக்கிற சோஃபா செட்டுலேருந்து தூக்கி போட்டுன்னு போயிட்டான். சோஃபா செட்டு, டபுள் காட்டு, மேட்ரஸு எல்லாத்தையும் தூக்கி அதுக்குள்ளே போட்டுக்கிறான். போட்டுட்டு வீட்டில் இருக்க சமையல் பண்ண சாப்பாடு அந்த பாத்திரங்கள், அப்புறம் அந்த வீட்டில் என்ன ஒரு சமம் விடாத, எக்ஸப்ட் பீரோ லாக் பண்ணிடுறத மட்டும் திறக்க முடியலனால அத்தனையும் தூக்கி ஓடி போயிடுறான். இதெல்லாம் அந்த அம்மாவுக்கு இங்கே உட்காந்து படிச்சுட்டு இருக்கா. மாமி அந்த அம்மா உட்காந்து ரொம்ப சீரியஸாக உட்காந்துட்டு இதை படிச்சுட்டு இருக்கா. பகவானை நினச்சிட்டு இருக்கா. பகவான் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு ஐடியத்தில் அவர் பண்ணியிருக்கா. அதை பண்ணது இதை எடுத்துன்னு போயிடும். இவங்க முடிச்சுட்டு தீபாவளி காமிச்சிட்டு அந்த வேலைக்காரி பேர் மறந்து போயிட்டு ஏதோ வேலைக்காரியை கூப்பிட்டு வந்து நீ வந்து தீபாவளி எடுத்துக்கோ அப்படின்னு. ஸோ தீபாவளி அந்த பொண்ணு எடுத்துக்கு. அந்த பொண்ணாலும் நடுவில் வந்து இந்த மாதிரி நடந்துருக்குன்னு டிஸ்டர்ப் பண்ணால் அந்த அம்மாவுக்கு பிடிக்காது. அதனால அந்த கூப்பிடலது முடிகிற வரைக்கும் வீட்டு வாசல்லையே அப்படியே நின்றுட்டு இருக்கு. அந்த ரூம் வாசல்லையே அந்த அம்மா எப்போ வெளியில் வரப்ப அந்த அம்மா வந்து தீபாவளிக்கு கூப்பிட்ட உடனே உள்ளே போயிட்டு அப்போ உச்சிந்து வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்தா 2 பேரும், அம்மா இந்த மாதிரி நடந்துட்டு உங்களை கூப்பிடலான்னு வந்தால் நீங்கள் கூப்பிட்டாக்க திட்டுவீங்களே அப்படின்னு. ஸோ இது எதுக்கு இந்த கதை சொல்ல வரேன்னா, அப்புறம் பார்த்துட்டு அப்புறம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து, பட் ஆனால் எல்லாத்தையும் வாங்க முடியாது அந்த ஊர்லெல்லாம். அவன் வந்து நீங்கள் கன்னு எல்லார் கையிலையும் கன்று இருக்கும், ஷூட் பண்ணி விட்ருவோம். அதனால் இது எதுக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் விட்டுட்டு பாவம் அவள் எல்லாம் 1 மாதம் 2 மாதத்து சம்பளத்தை அவள் போய் சம்பாதிக்கிறதுக்குன்னு போடுறதுல 2-3 மாதத்து சம்பளத்தில் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு அந்த மாதிரி அப்புறம் வண்டியை போட்டுட்டு அப்புறம் இது பண்ணான். எதுக்கு சொல்ல வரேன்னா, அதாவது பகவான் வந்து உங்களோட கடமை என்ன, வேலைக்காரி வீட்டில் வேலை செய்யறானாக்க நீங்கள் அவள் வேலை செய்யற அப்படின்னு உட்காந்து நீங்கள் இது பாகவதமும் பகவத்கீதையும் படி கிருஷ்ண பகவானும் சொல்லலை, எந்த பகவானும் நம்மளுக்கு சொல்லலை. அதனால நம்ம டியூட்டியை முதல்ல பண்ணிவிட்டு குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போகிறது, இல்லைன்னா அவர் ஆஃபீஸ், நம்ம ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகிறார், அவருக்கு சாப்பாடு கொடுக்கறத விட உன்னை படின்னு அவர் சொல்லலை. முதல்ல கடமையை செய், அப்புறம் தான் இந்த வேலையெல்லாம். எனக்கு எங்கிட்ட வா, உன்னோட இந்த டயத்தில் வா, அந்த முக்கியமான கடமையை பண்ணதுக்கு அப்புறமா வா. அதுக்காக தான் நான் எல்லாம் என்ன பண்ணுவேன், அந்த மாதிரி பண்ணணும்னா நான் பிஃபோர் டைம் எல்லாருக்கும் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி எழுந்துட்டு பிரம்ம முகூர்த்தம் டைம் இருக்கு இல்லையா, சாண்டிங் கூட நான் எப்போ பண்ணுவேன்னா 4:30 to 5:30 தான் நான் பண்ணுவேன். ஏன்னா எல்லாரும் எழுந்திருக்கிறதுக்கு முந்தி நம்மள யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டா, நமக்கும் வீட்லேயும் யாரும் இருக்க மாட்டா, நம்ம ஃபுல் கான்சன்ட்ரேஷன் போயிடும். ஸோ அந்த டயத்தில் பண்ணால் நமக்கும் நிம்மதியாக இருக்கும், நம்மளுக்கு அவ்வளோதான் நம்ம பண்ண முடியும். அதுக்கு பகவானை வந்து ஃபுல் டேயே நம்மளால நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் இந்த மாதிரி இந்த ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி நடக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம கடமையை செய், பாக்கியெல்லாம் அவர் பார்த்துப்பார். நம்ம கடமையை செஞ்சுட்டு கொஞ்சம் டைம் எப்போ கிடைக்குதோ அப்போ பண்ணணும். ஓகே, நமக்குன்னு இதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கிக்கணும், கண்டிப்பாக ஒதுக்கிக்கணும். அந்த டயத்தில் எல்லாத்தையும் கடமையை முடிச்சுட்டு நம்ம அந்த டயத்தை யூஸ் பண்ணிக்கணும். ஓகே, இந்த அறிவுரை பௌதிக செயல்களில் ஈடுபட்டிருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் மிக முக்கியமானதாகும். விதிக்கப்பட்ட கடமையும் தொழிலையும் விட்டுவிடும்படி கடவுள் கூறவில்லை. அவற்றை தொடர்ந்து செய்து கொண்டே கிருஷ்ணரை நினைக்க முடியும். அதையும் அந்த கடமையும் செஞ்சுட்டு கிருஷ்ணரையும் நினைக்க முடியும். அது எப்படின்னா, கிருஷ்ணலோகத்திற்கு ஒருவன் மாற்றம்
மாற்றப்படுவான் என்பது அந்த மாதிரி பண்ணினா கிருஷ்ணலோகத்திற்கு ஒருவன் மாற்றப்படுவான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கிரகஸ்தனா இருந்துட்டு கடமையை செஞ்சுட்டு கிருஷ்ண பகவானை நினைக்க முடியும். ஓகே, எஸ்மா. அடுத்தது 8.8 படிங்க. Yes, Mataji. Apyasayogayuktena cetasa nanyagамina paramam purusham divyam yati parthanuchintayam. பரம புருஷ பகவானான என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இந்த வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பர்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான். ஓகே, கிருஷ்ண மகா மந்திரத்தின் மூலம் கிருஷ்ணரை பற்றிய நினைவு மீண்டும் எழுப்பப்படுகிறது. இந்த தீர்மானம் தியான முறை எளிதானாகும். இந்த வழிமுறைகள் காது, நாக்கு மற்றும் மனமும் ஈடுபடுத்தப்படுகிறது. புருஷம் என்றால் அனுபவிப்பாளர். புருஷம்னு சொல்றது இல்லையா, அனுபவிப்பாளர். ஓகே, இதனால இந்த மந்திரத்தை இப்படி வாயில நம்ம சொல்றதுனால என்ன ஆகுது? காது, நம்ம காதுல விழணும் நம்ம சொல்றது. நாக்கு சொண்டு வருது. அப்புறம் மனசும் நம்ம அதுல கான்சென்ட்ரேஷன் பண்ணி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஈடுபடுது. இது 3 ஈடுபட்டாலே நமக்கு சயின்டிபிக்கா நமக்கு உடம்புக்கு நல்லது. ஹெல்த் வைஸ் பண்ணினா என்ன ஆகும்? பிளட் சர்க்குலேஷன் நல்லாவே டெவலப் ஆகிடும். பகவானோட நாமத்தை சொல்லி நமக்கு நம்மளோட ஹெல்த்தும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். ஓகேயா? எஸ். இது ஒரு ஸ்டோரி வருது இங்க. ஸ்ரீமத் பாகவதத்துல 6th cantoல 1வது சாப்டர்ல வருது. ஓகே, குப்ஜ என்னும் ஊரில் அஜாமிலன் ஒரு பிராமணர் தான். அவன் ஒரு வேசியை மனம் புரிந்து கொண்டு பிராமண குணங்கள் அனைத்தையும் இழந்து விட்டான். மனைவி, மக்களை பராமரிப்பதற்காக கொலை செய்தல், கொள்ளையடித்தல், சூதாடுதல், ஏமாற்றுதல் என அனைத்து வகையான பாவ செயல்களும் ஈடுபட்டவாறு 88 வருஷம் அவன் அப்படியே காலத்தை ஓட்டிவிட்டான். மெட்டீரியல் வேர்ல்ட்ல ஃபுல்லி அட்டாச்சா ஓட்டிட்டான். அவனுக்கு 10 மகன்கள், 10 குழந்தைகள் இருந்தது. கடைசி குழந்தைக்கு 10வது குழந்தைக்கு பேர் நாராயணன் பேர் வச்சுட்டான். அந்த குழந்தையின் மழலை பேச்சாலும் நடையாலும் அவன் மீது அஜாமிலன் அதிக பற்று கொண்டான். அன்பின் மிகுதியால் அந்த குழந்தையை எப்போதும் கொஞ்சி குலாவி, நாராயணா இங்கே வா, நாராயணா இதை சாப்பிடு அப்படின்னு டெய்லி அந்த குழந்தைய பற்றி பேசிட்டு அதனோட நினைவாகவே வாழ்ந்தான். தனக்கு மரணம் நெருங்குவதை கூட அவன் உணரவில்லை. அவனுக்கு சாகு வரப்போறது, 88 வயசு ஆயிடுச்சு. அப்போ கூட அவனுக்கு இந்த பிராமணனுக்கு இந்த மாதிரி ஃபேமிலி லைஃப் வரணும் அப்படின்னு ஏன் வந்ததுன்னா, அவன் மதுமயக்கத்துல இருந்து ஒரு ஆணும் பெண்ணும் உறவு கொள்வதை அவர் கண்ணால பார்த்துட்டார். அதுல இருந்து தான் அவருக்கு இந்த லைஃப் போகணும் அப்படின்னு 88 வயசு வரைக்கும் அந்த மாதிரி வாழ்ந்துட்டார். அதுக்கப்புறமா அவருக்கு சாகர காலம் மரண காலம் வந்துடுது. அந்த மரண காலத்துல அவர் நாராயணான்னு அந்த குழந்தைய பேரையே கொண்டு அதுகிட்ட பகிர்ந்து செலவிச்சிருக்கு. ஒரு நாளைக்கு அஜாமிலனுக்கு பார்க்கறச்சே பயங்கரமான தோற்றத்தோடு யமதூதர்கள் கையில பாசக்கயிற்றோட அவர்கிட்ட வர்றதை பார்த்துட்டு அவருக்கு நல்லா தெரியுது. அதனால கலக்கமடைந்து தன் மகனை நாராயணா அப்படின்னு வேகமா கூப்பிட்டு அவளை பார்த்த உடனே பயந்துட்டார். ஏன்னா இவன் வர்றதுனாக்க யமதூதர்களை பார்த்தா பயப்படாம என்ன பண்ணுவோம், அது பிக்சரை பார்த்து சொல்றோம் நம்ம. அதனால பயந்துட்டான். அதுக்காக நாராயணான்னு கூப்பிடுறோம். தெய்வீக நாமத்தை கூப்பிட்டோம்னா அது குற்றமின்றி இருந்தது. அது கூப்பிடச்சு நாராயணா அப்படின்னு புள்ளையே தான் கூப்பிடுறாரு. இருந்தா கூட அது குற்றம் இல்லாம தெய்வ நாமத்தை சொன்னதுனால உடனடியாக விஷ்ணு தூதர்கள் அங்கே அஜாமிலனின் உயிரை பிரிப்பதிலிருந்து யமதூதர்களை தடுத்தார். அங்கேருந்து விஷ்ணு தூதர்கள்லாம் மேலேருந்து வந்துட்டார். வந்த உடனே யமதூதர்கள்லாம் முழிக்கிறா. இது என்னடா அது, இங்க இருந்து நம்ம அழிச்சுன்னு போனோம், அவனுக்கு காலம் முடிஞ்சு போச்சு, அழிச்சுன்னு போனோம் அப்படின்னு நினைச்சுன்னு வந்துட்டு இருக்கோம். இவர் யமதூதர்கள்லாம் விஷ்ணு தூதர்கள்லாம் வரல அப்படின்பாரு. அப்புறம் அவள் என்ன பண்றா, அந்த விஷ்ணு தூதர்கள்லாம் இல்லப்பா, யமதூதருக்கும் விஷ்ணு தூதருக்கும் நிறைய வாத பிரதிவாதங்கள் நடக்கிறது. அப்போ யமதூதர்களுக்கு யமராஜர் வழங்கிய அறிவுரை. யமராஜர் இந்த மாதிரி சொல்றார், யமதூதர்களுக்கு பக்தர்களுக்கு பாதுகாப்பு, பாவத்தை அழிக்கும் ஹரிநாமம் யமராஜின் பாதுகாப்பு. ஓகே, அதனால அவ 2 பேருக்கும் வாதமானதுக்கு இதுனதுக்கு அப்புறம் விஷ்ணு தூதர் சொன்னா, நீங்க அதெல்லாம் எடுக்கக்கூடாதவா, உயிரை எடுக்க வேண்டாம் அப்படின்னு யமதூதர்கிட்ட சொன்னதுனால அவர் அப்படியே விட்டுட்டு அவெல்லாம் போயிட்டார். அப்ப அவ 2 பேருக்கும் நடந்த சொற்பொழிவை கேட்ட பிறகு அஜாமிலன் உயிரிழுக்கும் முழுமுதற கடவுளுக்கும் எதிரான உறவை பற்றி தெய்வீக மத கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடிந்தது. அப்பதான் அவருக்கு புரிஞ்சுது, தெய்வம் ஒன்று இருக்கு, அதற்கும் இந்த கனெக்ஷன் நமக்கு அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுட்டார். அப்போது அவர் இப்போது ஒரு முழுமையான தூய பக்தர் ஆயிட்டார்.
பியூர் டிவோட்டி ஆஃப் விஷ்ணு. எனவே அவர் செய்த பாவச் செயல்கள் அனைத்தையும் நினைவுபடுத்த முடிந்தது. இது செய்வதற்காக மிகவும் வருத்தப்பட்டார். அவர் ஹரிபக்தி நிதியில் வாழ்ந்து பின் வைகுண்ட விமானம் ஏறி வைகுண்டம் அடைந்தார். பாக்கி இருக்கிற சொச்ச நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு இருந்தார். அந்த நாளில் ஃபுல்லும் பக்தி நெறியிலேயே சொல்லிட்டு அப்புறமா அவர் அங்கேருந்து இது வருது, விமானம் வருது. அந்த வைகுண்ட விமானத்தில் ஏறிண்டு வைகுண்டத்தை அடைஞ்சிட்டார். ஓகே, ஈவன் தோ அவர் இப்படி எல்லாம் பண்ணினாலும் அவர் தன்னோட இதை புரிஞ்சுட்டு அப்புறம் பக்தி நெறியில் இருந்தார். நாராயணான்னு கூப்பிட்டதுனால, அதாவது இதில் என்ன, இந்த ஸ்டோரியிலேருந்து நமக்கு என்ன புரியுறது, இந்த ஸ்டோரியிலேருந்து நமக்கு பகவானை சாகிற சமயத்தில் நம்ம நினச்சிருந்தா கூட போகிறோம். பகவானோட அவர் இப்போ அவர் கூப்பிடணும் கூப்பிடல, நாராயணன் புள்ளையே கூப்பிட்டார். அந்த கூப்பிடுறதுலேருந்தே அதில் ஒரு இதுவோட இருந்தது, தெய்வீக இதுவாக இருந்தது. அது அதுக்காக வந்து அவர் கிருஷ்ண பகவான் அவருக்கு ஹெல்ப் பண்ணி அவருக்கு புரிய வச்சு ஹரிநாமத்தை சொல்லி மறுபடியும் அவர் வைகுண்டத்துக்கு போயிட்டார். ஓகே, அந்த கதையை தெரிஞ்சுக்கோங்க. 8.9 படிங்கம்மா. Yes, Mataji. Kavim Puranam Anushasitaram Anur Aniyamsam Anusmaretyaha Sarvasya Dataram Achintya Rupam Aditya Varnam Tamasaha Parastat. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்து உன்னதமானவர் என்று பரம புருஷனை ஒருவர் தியானம் செய்ய வேண்டும். பகவான் கவி என்று அழைக்கப்படுகிறார். கவினா அதாவது அவர் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் அறிந்தவர் என்பதால் அவர் எல்லாம் அறிந்தவர் ஆவார். அதனால்தான் அவரை கவின்னு சொல்றார். ஓகே, ஜீவாத்மாவின் அளவு நுடியில் 10,000ல் ஒரு பங்கு ஆகும். அதுவும் இந்த ஸ்லோகம், இந்த சாப்டர், இந்த 8.9ஓட இன்க்ளூட் ஆயிடுது. ஜீவா முடியோட நுனியில ஒரு பங்கு, 10,000ல் ஒரு பங்கு ஜீவாத்மாவின் அளவு. ஓகே, அவருக்கு வந்து அவர் ஏன் கவின்னு அழைக்கிறார்னா, அவர் கடந்த எதிர்காலம் இதை வந்து அறிந்தவர் ஆவார். சரி, பூமி பிரம்மாவை பார்க்க சென்று அசுர மன்னர்கள் மூலம் ஏற்பட்ட பேரிடர்களை கூறினாள். பூமி பசு வடிவம் பெற்று பிரம்மாவின் முன் தன் கண்களில் கண்ணீரை வடித்தாள். ஸோ அந்த கதை. பின்னர் பிரம்மா விஷ்ணுவிடம் இருந்து பிரம்மாவுக்கு செய்தி அனுப்பும்போது அவர் தனிப்பட்ட முறையில் தியானம் செய்து கொண்டிருந்தார். பிரம்ம தேவர்களை நோக்கி செய்தியை தெரிவித்தார். விலாச விரிவாக்கம். இது எனது விலாச வகை பிரபல விலாச முதல் 4 பிரிவுகள் பல்ராம பகவானிடமிருந்து தோன்றியவை. வசுதேவர், சங்கரஷ்ணன், பிரத்யும்னன், அனிருத்தா. பிரபல வெளிப்பாடுகள் முழுமையாக ஆற்றல் மிக்கவை. வைபவ வெளிப்பாடுகள் ஓரளவு சக்தி வாய்ந்தவை. ஓகே, இதெல்லாம் வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்காரு பிரம்மா. அதாவது பிரம்மா வந்து விஷ்ணுவை வழிபடுற மாதிரியும் சிவனும் விஷ்ணுவை வழிபடுறது, அதுக்காக தான் இந்த படம் காமிச்சிருக்கு. ஓகே, ஏன் வரத்தை அடைய வேண்டும் அது பார்த்துக்கலாம். ஸ்லோகம் 8.15 படிங்கம்மா. 8.15. ஓகே. மாம் உபேத புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்சித்தியம் பரமம் கதஹ. பக்தியின் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிகவும் உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டார்கள். அவள்லாம் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைய முடியும். யாரு? மகாத்மாக்கள். யாரு மகாத்மாக்கள்லாம்? பக்தியின் யோகிகள். அவளுக்கெல்லாம் மகாத்மாக்கள் சொல்லணும். அவள்லாம் வந்து துன்பம் இந்த உலகத்தை விட்டு, டெம்பரரி வேர்ல்டை விட்டு போயிட்டு பர்மனண்டா ஹாப்பியா இருக்கிறதுக்கு கிருஷ்ணலோகத்துக்கு போயிடுறாங்க. அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம். தற்காலிகமான ஜட உலகம் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் என்றும் துன்பங்களால் நிறைந்துள்ளது. எனவே மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைந்து கோலோக பிருந்தாவனம் எனப்படும் கிருஷ்ணலோகத்தை அடைபவன் இயற்கையாகவே இங்கு திரும்பி வர விரும்புவதில்லை. மகாத்மாக்கள் அடையும் மிக உயர்ந்த இலக்கு. அதனால மகாத்மாக்கள்லாம் பண்றது என்னன்னா அந்த மாதிரி போய் இதுங்கணுங்கிறதுக்காக பக்குவம் அடைகிறார். ஓகே, எஸ். 8.16 படிங்கம்மா. எஸ் மாதாஜி. பிரம்ம புவனா லோகாஹ புனர்
नोऽर्जुन माम् उपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. ஓகே, மற்றதெல்லாம் நம்ம இதுனாக்க மறுபடியும் திரும்பி திரும்பி வருவோம். ஆனா என்னை எங்கிட்ட இருந்துட்டு என்னோட வைகுண்டத்துக்கு வந்தாச்சுன்னா அவனுக்கு மறுபிறவி கிடையாது. ஓகே, நரகம் இங்க கலவரம் நிலைந்த சொர்க்கம். சொர்க்கத்துல இருந்தாக்க அவ பண்ணின நம்ம புண்ணியங்களுக்கு இது முடிஞ்சு போயிடுச்சுன்னா மறுபடியும் எகெயின் பேக் டு பர்த், மறுபடியும் பர்த் எடுக்க வரணும். இது கலவரம் நிலையிருந்த பூமி. இதுக்கு ஹெவன் நெட்வர் மோட்சத்துக்கு போகிறோம். அங்கே போயிட்டு அங்கேயும் எல்லாம் இருக்கு. நரகமும் மிகவும் கொடுமையானது. ஸோ இதெல்லாம் இல்லாமல் நீ ஜபம் ஞான இது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி நம்ம இந்த கலியுகத்தில் ஈஸியஸ்ட் வே டு கோலோக பிருந்தாவன்னு போகிறது தான் சொல்லி கொடுத்துருக்கோம். தேவலோகங்களை அடைபவர் மீண்டும் பிறப்பிறப்புக்கு உட்படுகிறார்கள். பிரம்மலோகம், சந்திரலோகம் மற்றும் இந்திரலோகத்தையும் சேர்ந்தவர்களாம் பூ உலகிற்கு திரும்பவும் வீழ்ச்சி அடைகிறார்கள். மறுபடியும் வரத்தான் ஓணும் நம்மளாம். அந்த அந்த மாதிரி அது இப்போ நம்ம சாண்டிங் ஆரம்பிச்சாச்சு. நம்ம எல்லாருக்கும் ஃப்ளைட் வரும். நம்ம எல்லாருமா சேர்ந்து மொத்தமாவே போக முடியும். ஓகே, எஸ். மனித கணக்கில் 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டது. பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்வியக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றன. பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்வியக்தத்துடன் இணைந்து விடுகிறார்கள். மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றன. பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகிறார்கள். இருப்பினும் தோன்றி 8.20 ஸ்லோகத்தில் வருது இந்த மாதிரி. இருப்பினும் தோன்றி மறியும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதும் மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரம்பமானது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் அனைத்தும் அழிவடையும் போது அப்பகுதி அழிவடையதே இல்லை. ஓகே, 8.20 வருது அது மாதிரி. எஸ். அப்புறம் ஒரு நிமிஷம். ஓஹோ, 8.20. ஓகே, 8.24 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. அக்னிர்ஜோதிர்அஹः शुक्लः सन्मासा उत्तरायणं तत्र प्रयाता गच्छन्ति ब्रह्मविदो जनाः. 25 படிச்சிடலாம். ஓகே. धूमो रात्रिस्तथा कृष्णः सन्मासा दक्षिणायनं तत्र चान्द्रमसं ज्योतिर्योगी प्राप्य निवर्तते. ஹரே கிருஷ்ணா. இந்த 8.21க்கு ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்து போயிட்டேன். அது என்னன்னு கேட்டுட்டு போகலாம். எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகம் கூறுகிறதோ, எது பரமகதியாக அறியப்படுகிறதோ, எந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அதுவே எனது உன்னத இருப்பிடம்னு பகவான் சொல்றார். ஓகே, கோலாக்க பிருந்தாவனம் என்று அறியப்படும் கிருஷ்ணரின் இந்த பரம இருப்பிடம் சிந்தாமணி கற்களால் செய்யப்பட்ட மாளிகைகளை உடையது. அங்க கோலாக்க பிருந்தாவனத்துல போனோம்னா எப்படி இருக்குங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது ஒரு இடத்துல கிடைச்சது, அதனால அது உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கு. சிந்தாமணி கற்களால் செய்யப்பட்ட மாளிகைகளை உடையது. விரும்பும் உணவினை வழங்கும் கற்பக மரங்களும் அளவின்றி பால் சுரக்கும் சுரபி பசுக்களும் அங்கு உள்ளன. இந்த உன்னத இருப்பிடத்தை பல்லாயிரக்கணக்கான லட்சுமிகளால் பகவான் சேவை செய்யப்படுகிறார். கோவிந்தா என்று அழைக்கப்படும் ஆதி புருஷனான அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணமாவார். பகவான் புல்லாங்குழலில் ஊதும் பழக்கமுடையவர். அவரது திவ்யமான ரூபம் அனைத்து உலகையும் கவரக்கூடியதாகும். அவரது கண்கள் தாமரை இதழ்களை போன்றவை. அவரது மேனி நிறம் மேகத்தின் நிறத்தை போன்றது. அவரது உடல் அழகு கோடிக்கணக்கான மன்மதன்களை மிஞ்சுவதாக அமைகிறது. அவர் மஞ்சள் நிறை உடை உடுத்தி கழுத்தில் மாலை எழுந்து தலையில் மயில் தோகையை அணிந்துள்ளார். பிரம்ம சமிதியில் கடவுளின் இருப்பிடத்தை விட உயர்ந்தது எதுவும் இல்லை என்று அதுவே பரமகதி என்றும் கூறுகிறது. ஓகே, பிரம்ம சமிதத்துல 1.3.11 அது
அதில் சொல்லியிருக்கு. ஓகே, அதனால் அது வந்து உங்களுக்கு ஒரு பாயிண்ட் நான் சொல்ல விட்டு போயிட்டு அதுக்காக சொல்லி சரி. பரபிரமனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தால் ஒளியில் பகல் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இந்த உலகை சென்று அந்த பரமனை அடைகிறார்கள். ஓகே, பரபிரமனை தெரிஞ்சவாள்லாம் எப்போ அவளுக்கெல்லாம் சாவு டெத்து வரும், மரணப்படுக்கைங்கிறது முதல்ல இருக்கிற 6 நாள் பகல்ல நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள 2 வாரங்களில் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்கள். முதல் 6 மாதம் உத்தராயணம் தட்சிணாயணம்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் நல்ல காலத்தில் அவளை பரம்பரை அடைஞ்சு தெரிஞ்சவெல்லாம் போக முடியும். புகையிலும் இரவிலும் தேய்பிரியிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இந்த உலகில் செல்பவர்கள் சந்திரன் லோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வர முடியும். அவள்லாம் திரும்பி வந்துருக்கா. பரமன் அடைவாள்லாம் இந்த 6 மாதத்துக்கு தான் போவா. இந்த 6 மாதத்துல இவாள்லாம் போய் மற்றவாள்லாம் சாக வரும், திரும்பி வரணும் அவளுக்கெல்லாம். ஓகே, எஸ்மா 28 படிங்க. வேதேஷு. Yes, Mataji. Vedeshu yangeshu tapah suchaiva daneshu yat punya phalam pradishtam atyeti tat sarvam idam viditva yogi param sthanam upaiti chadyam. பக்தி தொண்டில் பாதியில் ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பது இல்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாக இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். ஓகே, பக்தி தொண்டு பண்ணினாக்க எல்லாத்தையும் பண்ணணும், வேதங்களை படிக்கணும், யாகங்களை செய்தணும், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், இது எல்லாத்தையும் அதில் கிடைக்கிற அத்தனை பலன்களையும் இழப்பதில்லை, அவனுக்கு கிடைச்சிடும் அத்தனையும். பக்தி தொண்டை செய்வதன் மூலமாக இவை அனைத்தையும் கிடைக்கும். இவ்வளோ பண்ணினதுக்கு ஈக்குவலாக நம்ம பக்தி தொண்டு பண்ணாக்க கிடைச்சிடும். இந்த சமாச்சாரங்கள் எதெல்லாம் யாகங்களை செய்து தவம் புரிதல் தானம் கொடுக்கல இதெல்லாம் தனித்தனியாக போய் பண்ண வேண்டாம். பக்தி தொண்டு பண்ணினாலே, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாலே எல்லாமே தாமாகவே வந்து அடைஞ்சிடும் நமக்கு. ஓகே, ஸோ இது கோலோகா சார்ட் சொல்லி கொடுத்தேன். இதை என்ன டைம் எடுத்து இதை கொஞ்சம் உட்காந்து நீங்களே படிச்சுக்குவோம். நான் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, கோலோக பிருந்தாவன்னா எப்படியெல்லாம் அங்கே போனால் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொன்னேன் இல்லையா, என்னங்கிறது டீட்டெயில்ஸ் பார்த்துக்குவோம் இதில். ஓகே, இது கிருஷ்ணகிரியில் அந்த இடத்துல போனாக்கா அவர் எப்படி இருக்காருங்கிறது அங்கே போனால் சந்தோஷம் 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 வாழ்வேன். ஏன்னா அவர் பண்ணின லீலைகள், அவர் மாடுகளோட அவர் ஃப்ரெண்ட்ஸோடையும் எல்லாரோடையும் தான் இருப்பார் அந்த இது. ஓகே, இது வந்து முகுந்த பால ஸ்தோத்திரம் ஒன்று இருக்கு. அந்த ஸ்லோகம் கிருஷ்ண துவதீய பத பங்கஜ பஞ்சராந்த மத்யைவ மே விசுது மானச ராஜஹம்ச பிராண பிரயாண சமயே கபவாத பித்தை கண்டா வரோதன விதோ ஸ்மரணம் குதஸ்தி. மரணம் ஏற்படும் சமயத்திலும் உன் திருவடிகளின் சிந்தனையை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. கபம் வாதம் பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனசை தடுமாறும்படி செய்துவிட்டால் மரணம் ஏற்படும் சமயத்தில் கிருஷ்ணரை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது அப்படின்ட்டு அந்த ஸ்லோகத்தில் வருது. அந்த மாதிரி தடுக்க அதுக்காக தான் நம்ம இப்பவே சின்ன இதுலேருந்தே நம்மளுக்கு நல்லபடியாக இருக்கிறச்சே நம்ம அதை பண்ணிட்டு இருக்கணும். ஓகே, அதுக்காக இது படம் போடுது. ஸோ இந்த சாப்டர் இதோட நம்ம வைண்டப் பண்ணிக்கலாம். அர்ஜுனனது கேள்விகள், அதுக்கு பதில், அவருடைய இறுதி தேர்வு, இறப்புங்கிறதுக்கு இறுதி தேர்வு என்ன கண்டுபிடலாம், மரத்தை அடைவதில் தூய பக்தியே எல்லாத்துலேயும் சிறந்ததுங்கிறது இந்த சாப்டர்ல படிச்சாச்சு. வாழ்க்கை பாடம் நம்ம இதுலேருந்து இப்போ நம்ம பக்தி யோகம் படிச்சிருக்கோம். 7th சாப்டர்லேருந்து நேத்திலேருந்து ஆரம்பிச்சாச்சு. இந்த பக்தி யோகத்தில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சாண்டிங் இஸ் த பெஸ்ட் இது. ஓகே, இப்போ உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கி சாப்பிட்றோம். ஆனாக்க நம்மளோட ஆன்மீகத்தில் நமக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுக்கு அதை சரி பண்ணிக்கணும், ஆன்மீகத்தில் நம்ம நாட்டம் வந்து பண்ணணும்னா நமக்கு ஒன்லி ஒன் ரெமெடி இஸ் சாண்டிங் த ஹோலி நேம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மகா மந்திரத்தை தினமும் ஒரு மாலையாவது நம்ம ஜபிக்கணும் அப்படின்னு முடிவு செய்யணும். ரெசல்யூஷன் நம்ம தீர்மானம் எடுத்துட்டு அட்லீஸ்ட் ஒரு மாலையாவது பண்ணணும். 16 மாலை வரைக்கும் எல்லாரும் பண்ணுறது விசேஷம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதோட முடிச்சிருக்கேன். நான் எல்லாரும் அன்மியூட்டில் தான் இருக்கேன். 3 times ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி கிளாஸை முடிச்சிருக்கேன். ஹரே கிருஷ்ணா எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 ஹரே. நன்றி. ராம ராம ஹரே ஹரே.